மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல் மில்லியன் வியூஸ் வித் மௌரியா சந்தோஷ். என்னோட எப்போதும் இரு, அது போதும். என்னாலும் நீதானே நான் வேண்டும் வரம், நீ நீயாக அது போதும். ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு. என்னெல்லாம் குக் பண்ணி என்னால் முடிஞ்ச ஒரு குட்டி சர்ப்ரைஸை என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் பண்ணேன்றதையும், நாங்கள் அன்னைக்கு வெளியே போயிருந்தோம் எங்கே போனோன்றதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சீஸி வெஜ் சாண்ட்விச் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஃப்ரோசன் மிக்ஸ்ட் வெஜிடபிள்ஸும் சீஸும் எப்போவுமே வீட்டில் இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். காஃபி போடுறதுக்கு சைடில் பாலும் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ்ட் வெஜிடபிள்ஸை 5 மினிட்ஸ் நான் இதில் வந்து சாட்டே பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது வீட் பிரெட். இதில் வந்து கொள்ளு, கம்பு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் எல்லாமே போட்டு கோட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்டஃபிங்ஸ்லாம் காம்ப்ளிகேட் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி நான் சாண்ட்விச் பண்ணுறேன். இந்த ப்ரெட் மேலே கொஞ்சமாக மைனீஸை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சாட்டே பண்ண வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி சீசனிங்காக பெப்பர் பவுடர் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக சீஸ் ஷீட்டையும் வச்சுட்டு ஒரு சூடான பேனில் இந்த ப்ரெட்டையும் வச்சுட்டு நான் லிட் வச்சு மூடிடுறேன். சீஸ் கொஞ்சமாக மெல்ட் ஆன பிறகு இன்னொரு ப்ரெட் எடுத்து மேலே வச்சுட்டோன்னா ஸ்டஃபிங் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அப்படி இல்லைனா இன்னொரு மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரெட்டோடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பவுலில் தண்ணி பிடிச்சி அந்த ப்ரெட் மேலே வச்சுட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வந்து பிரிஞ்சு போகாமல் சீஸ் கூட நல்லா ஒட்டி வரும். ஸோ நீங்கள் பேனில் திருப்பி போடும் போது இது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். தட்ஸ் இட் மக்களே, சீஸி வெஜ் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே சூடாக ஒரு காஃபியும் போட்டு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் முடிச்சிட்டேன். லஞ்சுக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச எக் ஃப்ரைட் ரைஸ் தான் நான் பண்ணி கொடுத்தேன். தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் லாங்காக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணி ஸ்க்ரம்பிள் எக் பண்ணிக்க போகிறேன். ஃப்ரைட் ரைஸுக்கும் நான் பட்டர் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ் செய்கிற பேனில் பட்டர் ஆட் பண்ணியாச்சு. ஒரு மெல்ட் ஆகிட்டு இருக்கட்டும். எக்குக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிற பேனில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் ஆட் பண்ணி அது சூடான பிறகு ஆனியன்ஸையும் கேரட்டையும் போட்டு நான் சாட்டே பண்ணிக்கிட்டேன். ஃப்ரைட் ரைஸில் எக் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எக் நான் பேனில் ஆட் பண்ண உடனே நான் மிக்ஸ் பண்ணல. ஒரு 2 மினிட்ஸ் விட்டு தான் மிக்ஸ் பண்ணேன். ஃப்ரைட் ரைஸுக்கு கேரட்டும் ஆனியனும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணி நான் சாட்டே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி செய்கிற ஃப்ரைட் ரைஸில் நான் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாஸோடைய ரா ஸ்மெல் போன பிறகு ஸ்க்ரம்பிள் பண்ணி வச்சுருக்க எக்கை நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். தென் மிக்ஸ்ட் வெஜிடபிள்ஸில் இருந்து ஸ்வீட் கார்ன், பட்டாணி அண்ட் பீன்ஸ் இதில் போட்டு சாட்டே பண்ணிக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். தண்ணி ஒரு கொதி வந்த பிறகு கொஞ்சமாக ஆயிலும் சால்ட்டும் அதில் ஆட் பண்ணிவிட்டு கொதித்த பிறகு பாஸ்மதி ரைஸை நம்ம ஆட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் பாயில் பண்ணோன்னா ரைஸ் கரெக்டாக வெந்துடும் அண்ட் உதிரியாகவும் இருக்கும். பாஸ்மதி அரிசி ஒரு 80% வெந்த பிறகு வடிச்சிட்டு அதோடைய சூடெல்லாம் குறைஞ்ச பிறகு தான் நீங்கள் ஃப்ரைட் ரைஸில் வந்து ஆட் பண்ணணும். நான் போடும்போதே தெரியும் ரொம்ப உதிரியாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஸ்பைசி லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பவுடர் இதில் ஆல்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக தான் பண்ணேன். ஸோ பெப்பர் பவுடர் நிறையவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபியூ மினிட்ஸ் இந்த ரைஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டேன் மக்களே. ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போது பட்டர் மில்க் சிக்கன் ஃப்ரைஸ் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். இது வந்து ஃப்ரோசன் சிக்கன் ஃப்ரைஸ் தான். ஸோ வெறுமனே எடுத்து ஏர் ஃப்ரை பண்ணிக்கிட்டாலே போதும். ஒரு ட்ரேயில் அலுமினியம் ஃபாயில் வச்சுட்டு சிக்கன் ஃப்ரைஸ் எல்லாமே இதில் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இது நாங்கள் இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ண ஏர் ஃப்ரையிங் அவன். பார்க்கறதுக்கு மைக்ரோவேவ் அவன் மாதிரி இருக்கும், ஆனால் இது மைக்ரோவேவ் கிடையாது. யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது.
சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஃப்ரைஸ் மோடில் போட்டுட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன். ப்ரீஹீட் ஆனதும் ஃபுட் ஆட் பண்ணுறதுக்கு இதில் அலாரம் வரும். இப்போ நான் சிக்கன் ஃப்ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 20 மினிட்ஸில் இந்த சிக்கன் ஃப்ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். தட்ஸ் இட் மக்களே, பட்டர்மில்க் சிக்கன் ஃப்ரைஸும் ரெடி ஆகியாச்சு. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் வித் பட்டர்மில்க் சிக்கன் ஃப்ரைஸ் செம்ம காம்பினேஷனாக இருந்தது. என்னோட ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. வீக் டேஸ்ன்றதுனால ஹஸ்பண்டும் ஒர்க்கில் பிஸி ஆகிட்டாங்க. டின்னருக்கு வெளியே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அவர் எஸ்கேப் ஆகிட்டாரு. ஸோ என்னால் அவரை பாதர் பண்ண முடியல டே டைம். ஆஃப்டர்நூன் லன்ச் சாப்பிட்டு ஒரு மூவி பார்த்துட்டு ஈவினிங் நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகணுன்னு தான் இப்போ பார்க்குறீங்க. இதுதான் கோர் டவுன் டவுன். ஸோ டொராண்டோவுடைய டவுன் டவுன் இப்படி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு இடம். இந்த டவுன் டவுனில் தான் நிறைய கம்பெனிஸ் அண்ட் ஷாப்பிங் சென்டர்ஸ் வந்து இருக்குது. ஈவினிங் டைம் பார்க்கறதுக்கு லைட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். இதே டே டைமில் நம்ம பார்த்தோன்னா ஏதோ ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே நம்மளை போட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா சுற்றியும் ஃபுல்லாக கிளாஸ் பில்டிங்ஸ் தான். டவுன் டவுன் எப்போவுமே ஒரு டிஃப்ரெண்ட் வைப்ரேஷனில் தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவில் இருக்கவங்கலாம் மோஸ்ட்லி பார்ட்டி லைஃப்பை விரும்புகிறவங்க தான். ஆன் த வே ரோடோடைய 2 சைட்லேயும் ட்ரீஸில் லைட்ஸ் எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. டின்னருக்கு கோத்தூர் இந்தியன் குசைனுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தார். வேலண்டைன்ஸ் டேன்றதுனால ஃபுல்லாக லவ் சாங்ஸ் தான் போட்டிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் வைப்ரேஷனாக இருந்தது. நான் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். பேருக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஃபுட் எல்லாமே ரொம்ப டெலிஷியஸாக இருந்தது. என்ன ஒரு ட்ராபேக்னால் நம்ம ஆர்டர் பண்ணோன்னா ஃபுட் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா நாங்கள் போனது ரெஸ்டாரண்ட்டோடைய பிஸி ஹவர்ஸில் அண்ட் கிளம்புனது ரெஸ்டாரண்ட் மூடும்பொழுது தான். அதனால தான் எம்டி ரெஸ்டாரண்ட்டை எங்களால் கேப்சர் பண்ண முடிஞ்சுது. இந்த கோத்தூர் இந்தியன் குசைனில் ஒர்க் பண்ணுற ஷெஃப் நம்ம ஊர் ஆளுங்க தான். ஒருத்தர் தேனியிலேருந்து இன்னொருத்தர் கேரளாவிலேருந்து. லாஸ்ட்டாக வரும்னு நினச்சி ஆர்டர் பண்ண மேங்கோ லஸ்ஸி ஃபஸ்ட்டே கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் தென் ஹாட் அண்ட் ஸ்பைசியான ஒரு சிக்கன் 65 டிப்பிங் சாஸோடு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நம்ம ஒரு ஸ்டைல் சிக்கன் 65 சாப்பிடணுன்னா இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். மீடியம் ஸ்பைஸ்ட் சிக்கன் தந்தூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். கார்லிக் பட்டர் நான், சுட சுட செட்டிநாடு மட்டன் கிரேவி, மட்டன் கீமா நான். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்பைஸ் அதிகமாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஓவரால் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லா ஃபுட்டுமே டெலிஷியஸாக இருந்தது. அண்ட் நாங்களும் எங்களுடைய டைமை நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். எல்லாம் நீ தான் இங்க பார். இதான் சிக்கன் 65. சிக்கன் பீட்டா. கனவுகள் எல்லாம் காணல் நீராகாமல் காலம் வரும் வரை காத்திருந்து கை கோர்ப்பதில் அல்லவா உள்ளது கல்வன் மீது நான் கொண்ட தீரா காதல். நோட் பண்ணுங்கப்பா பின்றாம்பா பின். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குற மக்களே. ஓகே பாய்.